பேர் சபரினா. நான் வந்து மூட்டு தசை நெரிசல் நோயிடம் ரொமட்டாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூட்டு தசை நெரிசல் நோய்களில் நிறைய நோய்கள் இருக்காங்க நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். காமனாக நாங்கள் இந்த ரொமட்டாலஜி ப்ராக்டிஸில் பார்க்குற ஒரு முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு தசை நெரிசல் நோய்கள் இருக்க மெஜாரிட்டி பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கை விரல்களோ இல்லை பெருமூட்டுகள் கால் மூட்டுகளோ வந்து வலி மற்றும் வீக்கம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து வலி மற்றும் வீக்கம் ஏற்கனவே பேசுன மாதிரி வந்து காலையில் ரொம்ப நிறைய இருக்கும். வந்து சில நேரம் கொஞ்சம் வேலை செய்ய செய்ய கொஞ்சம் மதியமாக இந்த வலி மற்றும் வீக்கம் குறையும். அப்போ இந்த பிரச்சனை நோயாளிகள் பண்ணுற ஒரு முக்கியமான தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வலி மாத்திரைகளை கடையில் போய் வாங்கி போட்டுப்பாங்க. இப்போ முதல்ல ஆரம்பிக்கும் போது சில பேர் வலி வரும்போது மட்டும் தான் டாக்டர் நான் போட்டேன். ஆனால் நாள்பட என்ன ஆயிடுச்சுன்னா தினமுமே வந்து இந்த மாத்திரை வந்து போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மாத்திரை 3 வேளை போடுற மாதிரி ஆயிடுச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள்கிட்ட வந்து. இப்போ இந்த நோயாளிகள் மெஜாரிட்டி சொல்கிற காரணம் இதற்கான மருத்துவரை எங்களுக்கு யாரும் தெரியாது, யாரை பார்க்கணும் தெரியாது, எங்கள் வலி மாத்திரையை தான் நாங்கள் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக 2 ப்ராப்ளம் வருங்க. முதல் விஷயம் இந்த வலி மாத்திரை தொடர்ந்து போடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உடல் உறுப்புகளை முக்கியமாக வந்து வயிறு புண்ணு வருது, அப்புறம் வந்து கிட்னி பிரச்சனை வருது, லிவர் பிரச்சனை வருது, அப்புறம் ஹார்ட்டை பாதிக்கிறது. ஸோ இது போன்ற பிரச்சனை உடல் உறுப்புகள் வந்து பாதிப்பெற வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது முக்கியமான பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த வலி மாத்திரை போடும்போது அந்த மூட்டு வலி மற்றும் வீக்கம் வந்து அன்னைக்கு பொழுதுக்கு மட்டும் அது குறையுமே தவிர நம்ம உள்ளே இருக்க நோயை வந்து அதை வந்து எந்த வகையும் கட்டுப்படுத்தாது. ஸோ இந்த வலி மாத்திரை போடுறவங்க காமனாக சொல்கிறது இன்றைக்கி பொழுதுக்கு சரியாக போயிடுச்சு டாக்டர், ஆனால் மறுபடியும் நாளைக்கு காலையில் இருந்தால் வலி வருது வீக்கம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நாள்பட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களாக இந்த பழக்கத்தை பண்ணி அவங்க எங்கள்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா கை விரல்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து வளைஞ்சிருக்கும். கை மூட்டுகளே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆகி மூட்டுகள்லாம் ஃபியூஸ் ஆகிடும். வந்து அவங்களோட கையால் வந்து எந்த வேலையுமே பண்ண முடியாத அளவுக்கு வந்து டிஃபார்மிட்டி வந்துடும். இப்போ நாங்கள் முக்கியமாக இதை சொல்கிறது என்ன விஷயம்னா, இப்போ ஒரு நோயாளிகள் மிக சீக்கிரமாக நோய் ஆரம்பித்த உடனே வந்து அதுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கும், இந்த மாதிரி பல வருடங்களாக நோய் முத்தி போயிட்டு அது டிஃபார்மிட்டி வந்த அப்புறம் வைத்தியம் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த டிஃபார்மிட்டி வந்தவங்களுக்கு வைத்தியம் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். அவங்களை மறுபடியும் ரிவர்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் வந்து. சரிங்களா? ஸோ இப்போ நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறது முதல் விஷயம் என்னென்னா, இப்போ இந்த நோயாளிகள் இந்த வலி மாத்திரைகள் மட்டும் எடுத்துகிட்டு அன்றைக்கு சிம்டம்ஸை மட்டும் சரி பண்ணுறது வந்து தவறான முறையாக இருக்கும். இதற்கான நோய்க்கான தீர்வு என்ன, நோய்க்கான மருந்துகள் வேணும், அதை வந்து மருந்துகளோ இன்ஜெக்ஷன்ஸோ அதற்கான மருத்துவரை ரொமட்டாலஜிஸ்ட் பாஸ் எடுக்கும்போது அந்த நோய் கண்ட்ரோல் ஆகும். ஸோ இந்த நோய் கண்ட்ரோல் ஆகும்போது இன்டெரக்டாகவே உங்களுக்கு அந்த வலி மற்றும் வீக்கம் குறைஞ்சு உங்கள் நியர் நார்மலைஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.